ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாப்பி பெட்டல்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டீ ரெசிபி ட்ரை பண்ண போகிறோம். இதுதான் தந்தூரி சாய். நீங்கள் இந்த தந்தூரி சாய் ஒரு தடவை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்தடுத்த தடவை இந்த டீ தான் போடுவீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம தந்தூரி சாய் செய்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா இந்த மண்பானை தான். மண்பானைங்கிறது சின்ன சைஸில் ஷேப் நீங்கள் பானை ஷேப்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி டம்ளர் ஷேப்லேயும் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த சைஸில் தான் இருக்கணும், சின்ன சைஸில் வாங்கிக்கோங்க. இஞ்சி ஏலக்காய், உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இஞ்சி ஏலக்காய் போட்டுக்கோங்க. அடுத்தது டீ பவுடர், அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, பால், தண்ணி ஊற்றாத கெட்டியான பால் நான் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மண் சட்டியை கேஸில் ஒரு பர்னரில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் இடுக்கி வச்சு அந்த மண்பானையை சுற்றி திருப்பி திருப்பி விடணும். எல்லா பக்கமும் ஹீட் சமமாக ஏறுற மாதிரி திருப்பி விடணும். மண்பானை நல்லா சூடாக இருக்கும். நீங்கள் இடுக்கி வச்சு தான் செய்யணும். இன்னொரு பர்னரில் பால் சூடு பண்ணிகிட்ருக்கோம். பால் நல்லா கொதிக்கட்டும். எப்போதுமே டீ பவுட்ரு போடுறப்ப பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டீ பவுட்ரு போடுங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ டீ பவுட்ரு 2 ஸ்பூன் போடலாம். டீ பவுட்ரு போட்டதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சுகர் போடலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. எனக்கு 1.5 ஸ்பூன் சுகர் போதும். நான் அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் சுகர் போடுறேன். இப்போ அது நல்லா கொதித்து பொங்கி வரும். அது நல்லா கொதித்து பொங்கி வரும்போது தான் இஞ்சி ஏலக்காய் போடணும். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா போடுங்க, இல்லைன்னா வெறும் டீ பவுட்ரு மட்டும் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா நல்லா கொதித்ததுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா தான் பால் திரிஞ்சு போகாது. இப்போ நீங்கள் பச்சை பால்லே அடுப்பில் எடுத்து வச்ச உடனே போட்டிங்க, இஞ்சி ஏலக்காய் போட்டிங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். இப்போ நல்லா பொங்கி வரப்போகுது. பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி ஏலக்காய் போடலாம். நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இஞ்சியும் ஏலக்காயும் நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு ஆற்றிருங்க பாலை இந்த மாதிரி பொங்கி வரும்போது. அப்போ தான் அந்த டீ பவுடர் நல்லா எல்லா பக்கமும் ஃப்ளேவராக இறங்கும். இப்போ இஞ்சி ஏலக்காய் ரெண்டையும் நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. இப்போ பொங்கி வர ஸ்டேஜில் சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு கொதிச்சிட்ருக்கோம். இன்னொரு பக்கம் இங்கே இடுக்கி வச்சு நம்ம மண்பானையை எல்லா பக்கமும் சூடு போடுற மாதிரி காட்டிகிட்ருக்கணும். இன்னொரு பக்கம் அடுப்பில் ரெண்டுமே சைட் பை சைடாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். டீ நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த ஏலக்காய் இஞ்சி போட்ட வாசம், அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. டீக்கு இது தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும். இந்த இஞ்சி ஏலக்காய் போடுறது குடிக்கும்போது நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் மண்பானையும் கொதிச்சிட்ருக்கு. எல்லா பக்கமும் இடுக்கி வச்சு சுற்றி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து வைங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக ஹீட் ஏறும். டீ கொதிச்சிட்ருக்கு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் இந்த மண்பானையை, நல்லா கொதித்த மண்பானையை எடுத்து இடுக்கி வழியாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா பொங்கி வரும்போது நிறைய நுரை எலும்பி வரும். நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கணும். 1 டம்ளர் டீ தானே போடுவீங்க, இதுக்கே இவ்வளோ பெரிய பாத்திரம்னு கேட்பீங்க. இப்போ பாருங்கள், பொங்கி அரை பாத்திரம் ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் சின்ன பாத்திரம் வச்சிங்க அப்படின்னா பொங்கி அந்த நுரையெல்லாம் எலும்பி கீழே ஊற்றிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நடுவில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டுங்க. வடிகட்டி ஊற்றுங்க. நல்லா சூடாக ஊற்றணும். இதுவும் சூடாக இருக்கணும், மண்பானையும் நல்லா சூடாக இருக்கணும். எப்படி பொங்கி வருது பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குது குடிக்கணும் போல். அந்த மாதிரி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், வாசமாக.
குடிக்கவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த டீயை தான் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த டீ ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தந்தூரி டீ இப்போ ரெடி ஆயிடுச்சு, நான் குடிக்க போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனல் பாப்பி பெட்டல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சேனலில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.